வெல்கம் டு ஃபேமிலி ரெசிபிஸ் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் இந்த கிறிஸ்மஸுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.